ஜோப் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 28 வசனம் வரை. வசனம் 1. இதோ இவைகள் எல்லாவற்றையும் என் கண் கண்டது, என் காது கேட்டு அறிகிறது. Lo, many eyes heard and see, in all this, and many heard and heard and understood it. வசனம் 2. நீங்கள் அறிந்திருக்கிறதை நானும் அறிந்திருக்கிறேன், நான் உங்களுக்கு தாழ்ந்தவன் அல்ல. What he can know, the some do, I can know also. I am not an inferior unto you. வசனம் 3. சர்வ வல்லவருடனே நான் பேசினால் நல்லது, தேவனுடனே நியாயத்திற்காக வழக்காட விரும்புவேன். Surely I will and speak to the Almighty, and I and desire to reason with God. வசனம் 4. நீங்கள் பொய்யை பிணைக்கிறவர்கள், நீங்கள் எல்லோரும் காரியத்திற்கு தகாத வைத்தீர்கள். But hear and forgetter of all leave. He are all the recipients of no and value. வசனம் 5. நீங்கள் மோசமாயிருந்தால் நலமாகும், அது உங்களுக்கு ஞானமாய் இருக்கும். Oh, that he will and altogether will and hear and peace, and it shall and be your wisdom. வசனம் 6. நீங்கள் என் நியாயத்தையே கேட்டு என் உதடுகளை சொல்லும் விஷயங்களையே கவனியுங்கள். Hear now my reasoning, and hearken to the blending of my lips. வசனம் 7. நீங்கள் தேவனுக்காக நியாயக்கேடாய் பேசி அவருக்காக வஞ்சகமாய் வசனிக்க வேண்டாமோ? Will he speak wickedly for God, and talk and deceitfully for him? வசனம் 8. அவருக்கு முகதட்சணை பண்ணுவீர்களோ, தேவனுக்காக வழக்காடுவீர்களோ? Will he and accept is in person? I will he and connected for God. வசனம் 9. அவர் உங்களை ஆராய்ந்து பார்த்தால் அது உங்களுக்கு நலமாயிருக்குமே. மனுஷனை பரிகாசம் பண்ணுகிறது போல அவரை பரிகாசம் பண்ணுவீர்களோ? It is good that he and should and such you out, arise and one man and mock another, do he so mock him. வசனம் 10. நீங்கள் அந்தகாரமாய் முகதட்சணை பண்ணினால் அவர் உங்களை எவ்விதத்திலும் கண்டிப்பார். He will surely reprove you if he and do secretly accept the response person. வசனம் 11. அவருடைய மகத்துவம் உங்களை திடுக்கிட பண்ணுது, அவருடைய பயங்கரம் உங்களை பிடிக்க மாட்டாதே. Shall not is an excellency make an he afraid, and is an dare fall upon you. வசனம் 12. உங்கள் பேரை நினைக்க பண்ணும் அடையாளங்கள் சாம்பலுக்கும் சரி, உங்கள் மேட்டிமைகள் சற்றே குவியலாகும் சமானம். Your remembrance are like unto the ashes, your brightness to the brightness of clay. வசனம் 13. நீங்கள் மௌனமாயிருங்கள், நான் பேசுகிறேன், எனக்கு வருகிறது வரட்டும். Hold your peace, let me alone, that I may speak, and let come and me with what will. வசனம் 14. நான் என் பற்களினால் என் சதையை பிடுங்கி என் பிராணனை என் கைகளிலே வைப்பேன். Wherefore do I talk my flesh in my touch, and put my life in many hands. வசனம் 15.
அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலே நம்பிக்கையாய் இருப்பேன். ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகரம் பண்ணுவேன். Trigger. He slay me. He will and trust in him, but I will and minister many one and ways before him. வசனம் 16. அவரே என் இரட்சிப்பு, மாயக்காரனே அவர் சந்நிதியிலே சேரான். He also shall be my salvation, for an hypocrite shall not come before him. வசனம் 17. என் வசனத்தையும் நான் சொல்லி காண்பிக்கிறதையும் உங்கள் செவிகளில் கவனமாய் கேளுங்கள். Hear diligently me speech and my declaration with your ear. வசனம் 18. இதோ என் நியாயங்களையே அணி அணியாக வைத்தேன், என் நீதி விளங்கும் என்று அறியேன். Behold, now I have an order my cause, I can know that I shall be and justified. வசனம் 19. என்னுடனே வழக்காட வேண்டுமென்று இருக்கிறவன் யார்? நான் மௌனமாயிருந்தால் ஜீவிப்பவன் நோ. Who is he that and will and play with me? For now if behold my tongue, I shall give up the ghost. வசனம் 20. 2 காரியங்களை மாத்திரம் எனக்கு செய்து இருப்பீராக, அப்பொழுது உமது முகத்துக்கு முன்பாக ஒளிந்து கொள்ளாதிருப்பேன். Only do not 2 things unto me, then I will and not hide myself from thee. வசனம் 21. உம்முடைய கை என்னை விட்டு தூரப்படுத்தும், உம்முடைய பயங்கரம் என்னை கலங்க பண்ணாதிருப்பதாக. Withdraw then ye hands for the fear from me, and let not they and dread make me an affair. வசனம் 22. நீ கூப்பிடும், நான் உத்தரவும் கொடுப்பேன், அல்லது நான் பேசுவேன், நீ எனக்கு மறுமொழியும் சொல்லும். Then and call thou, and I will answer, or let me and speak, and answer thou me. வசனம் 23. என் அக்கிரமங்களும் பாவங்களும் எத்தனை, என் மீறுதலையும் என் பாவத்தையும் எனக்கு உணர்த்தும். Now my hair the many and iniquities and sins, and make me and you can know my transgression and my sin. வசனம் 24. நீர் உமது முகத்தை மறைத்து என்னை உமக்கு பகைஞனாக என்ன wherefore any headens do and they and face and against me and fear and any enemies. வசனம் 25. கற்றடித்த சொருகை பெருக்குவீரோ, காய்ந்து போன துரும்பை பின்தொடர்வீரோ. Ichal though and brock a left driven chew and spur, and the and pierce dry and stable. வசனம் 26. மகா கசப்பான தீர்ப்புகளை என் பேரிலே எழுதுகிறீர், என் சிறுவயதின் அக்கிரமங்களை எனக்கு பலிக்க பண்ணினீர். For thou and right and better thing against me and makest and me and do and possess the iniquities of my youth. வசனம் 27. என் கால்களை தோல் வடித்து போட்டு என் வழிகளை எல்லாம் காவல் பண்ணுகிறீர், என் காலடிகள் அடையாளத்தை போடுகிறீர். Thou and pittest my and foot fair also in and struckers and locust narrowly unto all my parts. Thou and settest a prince upon these heels of my and feet. வசனம் 28. அப்படிப்பட்டவன் அழுகி போகிற வஸ்து போலவும் பெட்டெரித்த வஸ்திரம் போலவும் அழிந்து போவான். And he has that return things and consummate as a grain that is not eaten
Okay, friends. Bye. Bye.